கூப்பிட்றாங்க, போய்கிட்டு அடுத்து என்ன பிளான் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு கிளம்புறோம். நாங்கள் இந்த ரூம்லாம் தங்கியிருக்கோம். நல்லா இருக்குது, செம பிளேஸு. எல்லாரும் ரெசார்ட்குள்ளே வரும்போது தான் இன்டோர் லாக் அவுட்டோர் லாக்லாம் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம எப்போ தினசான ஒரு ஆளாச்சே, எப்போ மூல கடைசி நேரத்தில் பண்ணுற மாதிரி ஆயிட்டு. மேலே எங்களுக்கு தான், கீழே எங்களுக்கு தான். கீழே தான் நாங்கள் தங்கியிருக்கோம். கீழே மொத்தம் 4 ரூமு. நேராக அப்படியே உள்ளே வந்தாச்சுன்னா நம்ம ரூமு. ஆனால் உண்மையாக சொல்ல போனால் எனக்கு கொடைக்கானல் ரொம்ப பெஸ்ட்டாக எனக்கு பிடிச்ச பிளேஸ் வந்ததுன்னா எங்கள் ரூம் தான். ஏன் அப்படின்னா எங்களுக்கு அந்த படத்தில் பார்த்த மாதிரி ரூமுக்குள்ளே வந்து அடுத்த பக்கம் டோர் திறந்தாச்சுன்னா உண்மையாகவே கொடைக்கானலோட பெஸ்ட் வியூவாக எனக்கு அப்படி இருந்துச்சு. இதுக்காகவே ஒரு நாள் தங்கிட்டு போகணுங்கிற மைண்ட் செட் அளவுக்கு இருந்துச்சு. One eternity later. கரெக்டாக நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னா பிரியான் பார்க், அங்கே தான் வந்திருக்கோம். சின்ன வேலை அதெல்லாம் முடிச்சு எடுத்துகிட்டு வர கொஞ்சம் டைம் ஆகிட்டு. உண்மையாக சொல்கிறேன், வேற மாதிரி